ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கோல்டு அண்ட் காஃபுக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது 2 வெற்றிலை, பீட்டல் லீஃப் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, ஹாஃப் லெமன், சுக்கு, சப்போஸ் சுக்கு இல்லைன்னா இஞ்சி எடுத்துக்கலாம், சித்திரத்தை, அதிமதுரம், மிளகு, ஜீரகம். இந்த சித்திரத்தை அதிமதுரம் நமக்கு நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கஷாயத்துக்கு தேவையான தண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. அது சிம்மிலே வச்சு நல்லா சூடேறட்டும். இந்த ஸ்டேஜில் இப்போது நான் சுக்கு, மிளகு, ஜீரகம் இது நான் டைரெக்டாக ஆட் பண்ணாமல் இடிக்கல்லில் 1க்கு 2 பதத்துக்கு இடித்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் எசன்ஸ் நல்லா இறங்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு சேர்க்கும்போது மிளகு கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. இது தாங்க அது 1க்கு 2 இடித்து வச்சுருக்கிறேன். ஸோ தண்ணி நல்லா சூடேறிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வெற்றிலையை வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறோம். இது கூட நம்ம இடித்து வச்ச சுக்கு, மிளகு, ஜீரகம் பொடியை சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜ்லேயே லெமன் பிழிய வேண்டாம். இப்போது அதுக்கடுத்து சித்திரத்தை பொடி, நெக்ஸ்ட்டு அதிமதுர பொடி சேர்த்துட்டு சிம்மிலே வைங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அது எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கும். எப்போவுமே கொதிக்கிற தண்ணியில் லெமன் ஆட் பண்ணாதீங்க. பிகாஸ் அது விட்டமின்ஸ் ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகிடும். ஸோ எப்போவுமே கொதிக்க வச்சுட்டு ஆற வைக்கும் போது லெமன் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லெமன் ஆட் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி முடிச்சிட்டா நமக்கு தேவையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அடிக்கடி வச்சு